வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. இன்றைக்கி நம்ம எந்த படத்தோட திரை விமர்சனம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கன்னட படம் தான். ஸோ ஒரு ரொமான்டிக் காமெடி ஃபிலிம் தான் வந்து பார்க்க போகிறோம். சிம்பிளாகி வந்து லவ் ஸ்டோரி இந்த படம் தாங்க. இந்த படம் வந்து 2013 வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த படம் இப்போவுமே பார்த்தா எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு எஃபெக்ட் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு கிடைக்கும். இந்த படத்தில் யார் நடிச்சிருக்காங்க ஹீரோவா அப்படின்னு பார்த்தோம்னா ரக்ஷித் ஷெட்டி அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினாக வந்து ஸ்வேதா ஸ்ரீவஸ்தவா இவங்க வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து மினிமலிஸ்டான ஒரு படம் அப்படின்னே சொல்லி ஆகணும். அதிக ஆட்கள் வந்துட்டு பயன்படுத்தாத ஒரு படம். ஸோ படம் முழுக்க உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும் வந்து ரொம்ப ஆட்கள் குறைவாக தான் இருக்காங்க படத்தில். நடிகர் நடிகைகள் அவங்களோட தேர்வு எல்லாம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகும் படம் பார்க்கும்போதே. ஸோ வந்து நம்ம படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத வந்துட்டு ஆரம்பிச்சிடுறேன். ஸோ படத்தில் வந்துட்டு ஹீரோ ரக்ஷித் ஷெட்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருப்பாங்க. அவங்க வந்து ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டோட நான் கல்யாணம் பண்ணணுன்னா முதல்ல வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டோட சிஸ்டர் இருக்காங்க, அவங்கள பார்த்து நீ வந்து முதல்ல போய் பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, ஓ ரூட்டு கிளியர் ஆனால் தான் நான் அடுத்தது கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஓ விஷயத்துக்கு நான் பலிகாடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ என்ன பண்ணுவார், சரி போனால் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்க்குறதுக்காக அந்த வீட்டுக்கு போவார். ஸோ அந்த பொண்ணு பேர் வந்து இதிகாசினி அப்படிங்கிற மாதிரியான பேரில் தான் இருக்கும். ஸோ அவர் வீட்டுக்குள்ளே போவார். வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஹீரோயின் மட்டும்தான் இருப்பாங்க, இதிகாசினி மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்தோடனே வேறு யாரும் இல்லையா, உங்கள் அண்ணன் இந்த மாதிரி அப்பா அம்மா யாரும் இல்லையா அப்படின்னு கேட்பாரு. நீங்கள் என்ன தானே பார்க்க வந்தீங்க, என்ன பாருங்கள், நீங்கள் எதுக்கு வந்துட்டு எங்கள் அப்பா அம்மாலாம் தேடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அவருக்கு வந்து எடுத்தோடனே ரியாக்ஷன் பயங்கரமாக தான் இருக்கும். அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு காஃபியா டீயா அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு காஃபி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே தான் வந்துட்டு கிச்சன் இருக்குது, நீங்கள் போய் கிச்சனில் போட்டு எடுத்துகிட்டு வாங்கும்போது ஹீரோக்கு பயங்கரமான ரியாக்ஷன் இருக்கும் அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது. இதுக்கப்புறம் இப்படியே வந்துட்டு அவங்களோட பழைய காதல், ஹீரோயினோட பழைய காதல் அப்படியே ஷேர் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஹீரோவுக்கு ஒரு கட்டத்தில் வந்து ஒரு விதமான ட்விஸ்ட் வரும் படத்தில். அந்த திருப்பம் என்ன மாதிரியான திருப்பம், ஸோ அது கடைசியில் சால்வ் ஆனிச்சா இல்லையா, அது எப்படிப்பட்ட திருப்பம் அப்படிங்கிறதான் படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்டான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த படம் பார்த்த வரையும் என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. நீங்களும் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ படத்தில் வந்துட்டு நமக்கு பிடிச்ச பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்துட்டு ரக்ஷித் ஷெட்டி அண்ட் ஸ்வேதா ஸ்ரீவஸ்தவா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ரொமான்ஸ் காமெடி ஃபிலிம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு க்யூட்னஸோட ஒரு மெமரிஸ் அழகாக கொடுக்க முடியும், ஒரு படத்தில் வந்து ஒரு கப்புள்ஸ் வந்து நடித்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு க்யூட்டான ஒரு நடிப்பை தான் படத்தில் கொடுத்துருக்காங்க. ஈவன் வந்து ரக்ஷித் ஷெட்டி பார்த்திங்கன்னா ஒரு எமோஷனலான விஷயங்களில் கூட வந்துட்டு பயங்கரமாக வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவுமே படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்குது. இந்த கதையை பொறுத்த வரையுமே இவங்க ரெண்டு பேரும் வந்து அதிகமான இடங்களில் வந்து இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மினிமலிஸ்ட்னு சொன்னேன். அந்த மாதிரி படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயின் அதுக்கப்புறம் சிஸ்டர் ரோல் கொஞ்சம் காட்டுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு எதுவுமே அதிகமாக இருக்காது. 85% வந்துட்டு ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரோட காட்சிகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்னப்பா வளவலன்னு பேசிகிட்டே இருக்காங்களே இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரிலாம் போர் அடிக்காது. நீங்கள் படத்தோடு சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் 96 உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த ஸ்டோரியும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டோடு தான் அந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. வித் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் நிறையா இருக்கும் படத்தை பார்க்கும்போது, நமக்கு ஃபீல் பண்ண வைக்கும். எப்போதுமே இந்த மாதிரி வந்து ரொமான்டிக் காமெடி ஃபிலிம் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் என்ன தான் வந்து ஸ்டோரி நரேட் பண்ணுற விஷயத்தில் வந்து நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிகமாக வந்து எதிர்பார்க்குற விஷயம் அப்படின்னு சொன்னால் மியூசிக் அண்ட் சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சொல்லி ஆகணும். ஸோ அந்த விதத்தில் இந்த ரெண்டுமே வந்து படத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது படத்தை பார்த்த வரையும் என்னால் வந்து உணர முடிஞ்சுது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மியூசிக் வந்து பரத் அவர்கள் பண்ணியிருக்காங்க, அல்டிமேட்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லி ஆகணும். ஒவ்வொரு பாடலுமே வந்துட்டு நீங்கள் வேற ஒரு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியல அந்த லாங்குவேஜ் அப்படின்னா கூட இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மியூசிக்கோட சேர்த்து அந்த படம் பார்க்கும்போது ஒரு சூப்பர்பான ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நரேட் பண்ணுற விஷயம் எல்லாம் சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சூப்பர்பாக இருக்கும்.
அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த சீன்ஸ் தான் சொல்லி ஆகணும். ஸ்டார்டிங் வந்து ஹீரோயினை பார்க்கும்போது மழை பெய்யும், காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவன் அந்த மலையிலே வந்து ஹீரோயின் வந்து தண்ணி தெளிச்சிட்டு இருப்பாங்க, செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஷார்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். தோட்டத்துக்குள்ளே போவாங்க, அந்த ஷார்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ஈவன் டைலாக் கூட படத்துக்கு வந்து இன்னுமே ப்ளஸ்ஸான விஷயமா அமைஞ்சிருந்தது. ஹீரோ பேசுகிறதா இருக்கட்டும், ஹீரோயின் பேசுகிறது, 2 பேரோட ரியாக்ஷன்ஸ்லாம் படத்துக்கு இன்னுமே வந்துட்டு ப்ளஸ் அமைஞ்சிருந்தது. அதில் நான் வந்து எனக்கு பிடிச்ச ஷார்ட் அப்படின்னு சொன்னால், தோட்டத்துக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது ஹீரோ இது மாதிரி எனக்கு அந்த வரதட்சணை அப்படிங்கிறதுனா சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நம்ம நல்ல பையனை தான் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு ஹீரோயின் நினச்சிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா அப்போ வந்து உங்களை சொகுசாக வச்சு நான் அழைச்சிட்டு போகணும், அப்போ வந்து கார் ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து 60க்கு 40 ஒரு இடம் ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லுங்கள், உங்களை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், நாளைக்கு வந்து எனக்கு வேலையே இல்லைனாலும் எனக்கு ஒரு இடம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போது வந்து அந்த இதிகாசினி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க ஹீரோயினோட அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பவர் பேக்டாக சூப்பராக இருக்கும் படத்தை பொறுத்தவரையும். இன்னும் சொல்லணும்னா, இன்னும் தோட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது சின்ன பிள்ளைத்தனமாக பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க காலில், கடைசியில் முள்ளு தான் கொத்திருக்கோம். அதை வந்து அவங்க சிரிச்சிட்டே சொல்லும் போது ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுவார் ஹீரோ. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு எமோஷனலான காதல் இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த ஷார்ட் மூலமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ சினிமாட்டோகிராஃபி வைஸ் இந்த படம் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான எஃபெக்ட்ஸ் வந்துட்டு ஸ்பெஷலான கேமராலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மழை ஷார்ட்ஸ்லாம் அதிகமாக காட்டும்போது மழைக்கும் கண்ணீருக்கும் காதலுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது இந்த படத்தை பார்த்த வரையும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு உணர்வு நமக்குள்ளே வரும் அந்த படத்தை பார்க்கும்போது. ஸோ மியூசிக்கும் இந்த படத்துக்கு வந்து பக்கபலமாக அமைஞ்சிருக்கு, சினிமாட்டோகிராஃபியும் பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. ஓவராலாக வந்துட்டு இந்த படம் வந்து யாரெல்லாம் ரொம்ப வந்துட்டு தாக்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் ரக்ஷித் செட்டி அண்ட் ஸ்வேதா, இவங்க ஸ்ரீவஸ்தவா, அண்ட் இன்னொரு பக்கம் வந்து மியூசிக் அண்ட் சினிமாட்டோகிராஃபி, இந்த 4மே வந்து படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அமைஞ்சிருக்கு. ஓவராலாக இந்த படம் 96 அந்த மாதிரியான படம் நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்க, இந்த படம் இன்னுமே உங்களுக்கு நல்லா கனெக்ட் ஆகும். அண்ட் படத்தை பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வரும் அப்படிங்கிறது வந்து நான் 100% கொடுப்பேன். அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக வரும். நான் ஒரு திருப்பம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் சொல்லிட்டேன்னா ஸ்பாயிலர் ஆகிடும். ஸோ அந்த திருப்பம் வரும்போது அந்த ஷார்ட்டில் வந்து ஹீரோ கண்ணிலேருந்து தண்ணி வரும் பாருங்கள், அந்த ஷார்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஈவன் நம்ம பார்த்துட்டு நமக்கே வந்து ஒரு இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் மாதிரி நமக்கே இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஷார்ட்லாம் பயங்கரமாக எடுத்திருப்பாங்க படத்தை பொறுத்த வரையும். அண்ட் இது தவிர்த்து படத்தை வந்துட்டு எதை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு கிட்டத்தட்ட வந்து 2004 ரிலீஸ் ஆயிருந்த வந்து ஆடம் சாண்ட்லர் அவங்கள இன்ஸ்பயர் பண்ணின ஒரு படமாக தான் வந்து இதை எடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து படம் பார்க்கும்போது நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சது படம் பார்த்த வரையும். அண்ட் ஓவராலாக இந்த படம் அடல்ட் கண்டென்ட் இல்லாத உங்கள் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இந்த படம் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த படம் கன்னடத்தில் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட சீக்வலுமே இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ 2013 ரிலீஸ் ஆன இந்த படத்தோட அந்த அளவுக்கான ஸ்டோரி சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளான ஒரு லவ் ஸ்டோரி எவ்வளோ அழகாக எஃபெக்ட் பண்ணி வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட நமக்கு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு இந்த படக்குழுவினர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நீங்கள் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இல்லை அதில் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னால் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து ஷேர் பண்ணுறோம், அதில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியோட பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வேற ஒரு படத்தோட திரை விமர்சனம் நீங்கள் தெரிஞ்சிக்க ப்ரோ தமிழை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வரலாறு, நடப்புகள், கிரைம், அரசியல், சினிமா அத்தனையும் அறிந்து கொள்ள ப்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.